हरे कृष्णा माता जी, तंगमणि माता जी, हरे कृष्णा लता माता जी, हरे कृष्ण माता जी। हरे कृष्ण माता जी। சித்ரலேகா மாதா ஜி, ஹரே हरे कृष्ण माता जी। ஹரே கிருஷ்ணா. அம்மா லைவ்ல போயிட்டேன். நீங்க பழைய ஸ்லோகத்தெல்லாம் ரிவைஸ் பண்றீங்களா ஒரு ரவுண்டு? Yes, माता जी. இது அப்படியே படிச்சுட்டோம்னு வச்சுக்கோ, வர வர்றதுக்கு பைஹாட்டே ஆயிடும் நமக்கு. ஒரே நிமிஷம். எஸ் மாதாஜி, தெரியுதா? இன்னும் வரலைங்க माता जी. ஓ ஹோ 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 ஹோ, சாரி சாரி, நான் ஷேர் போடவே இல்லை. हरे कृष्ण माता जी। हरे முதல் कृष्ण. ஸ்லோகமும் அது அர்த்தமும் படிக்குமா? அர்த்தம் வேண்டாமா, வெறும் ஸ்லோகம் மட்டும் படிங்க. ஓகே ஓகே. ஓம் பூர்ணம் அதः பூர்ணம் இதம் பூர்ணாத் பூர்ணம் உதச்யதே பூர்ணஸ்ய பூர்ணம் ஆதாய பூர்ணம் ஏவாவசிஷ்யதே. ईशावास्यम् इदं सर्वं यत्किञ्च जगत्यां जगत् तेने त्यक्तेन पुञ्जीता मा कृतः कस्य स्विद्धनम्. ओहो। हरे कृष्ण। कुर्वन्वेह कर्माणि जीजीविषेच्छदं समाः एवं त्वयि नान्यदे दोस्ति न कर्पलिप्यते नरे। असूर्या नाम ते लोका अन्तेन तमसावृताः तामस्ते प्रेत्याभिगच्छन्ति ये के चात्महनो जनाः. अनेकजत्येकं मनसो जवीयो नैनद्देवा आप्नुवन् पूर्वम् अर्षत् तत्तावदोन्यान् अत्येदिदिष्टत् तस्मिन् अवो मादरिच्वा तथादि। तत्येजति तन्नैजति तद्दूरे तत्त्व अन्धिके तत् अन्तरस्य सर्वस्य तत्तु सर्वस्यास्य बाह्यतः. बाह्यतः आराधमन्त्रम्। यस्तु सर्वाणि भूतानि आत्मनि एवानुपश्यति सर्वभूतेषु सात्मानं ततो न विजुगुप्सते. ஆறு வரைக்கும் நடத்துறீங்க, 7 ஆமா, முடிச்சிட்டீங்களா மாதாஜி? இன்னைக்கு 7வது இன்னைக்கு படிக்க போறோம். அதுக்கு ஓகே 7வது ஸ்லோகத்தை அது கொஞ்சம் படிச்சுட்டு அந்த கிளாஸ் கொண்டு போயிடலாம். யஸ்மின் சர்வாணி பூதானி, யஸ்மின் சர்வாணி பூதானி सर्वाणि भूतानि ஆத்மை வாபூத் விஜானதஹ். ஆத்மை, आत्मैवाभूत् இந்த विजानतः. இடத்துல ஒரு கேப் கொடுக்குறேன். ஆத்மை வாபூத், ஆத்மை வாபூத் விஜானதஹ். आत्मैवाभूत् विजानतः. ओके. तत्र को मोह, मोह कः शोक, तत्र को मोहः कः शोकः. शो सा சொல்ல சா சொல்ல शोक, शोகம். तत्र को मोहः कः शोकः. शोक एकत्वम् अनुपश्यति, पश्यतः. एकत्वम् अनुपश्यतः. ஏகத்துவம்னா ஏகம்னா என்ன, ஏக்னா ஒன்னு, ஏகத்துவம் அனுபஷ்யத்தக. ஓகே ஓகே. அவ்வளவுதான். இன்னி ஸ்லோகம் அதான். படிக்கணுமா ஸ்லோகத்தை மாதாஜி? அந்த இங்க கிளாஸ்ல சொல்லிடலாம். இப்ப எல்லாரும் வந்துருவா இல்லையா, இங்க படிக்கலாம். ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. இஸ்கான் மங்களூர் சார்பாக எல்லாருக்கும் ஆடியோ வீடியோ கிளியரா இருக்கா? எஸ் மாதாஜி. எல்லாருக்கும் இஸ்கான் சார்பாக உங்களை எல்லாரையும் இதுக்கு விஷோபனிஷத்து ஸ்லோகங்கள்லாம் 6வது ஸ்லோகம் வரைக்கும் படித்தாச்சு. 7வது ஸ்லோகத்துக்கு எல்லாரையும் அன்போடு வரவேற்கிறேன். அன்பான மாலை வணக்கங்கள். இன்றைக்கி முதல்ல ப்ரேயரோட கிளாஸை ஸ்டார்ட் பண்ணலாம். நம ஓம் விஷ்ணு பதாய
कृष्ण पृष्ठाय भूतले श्रीमदे भक्ति वेदांत स्वामिनीति नामिने नमस्ते सरस्वती देवी गौरवाणी प्रचारिणे निर्विशेष शून्यवादी पाश्चात्य देशतारिणे कृष्णाय वासुदेवाय देवकी नंदनाय च नंदगोपकुमाराय गोविंदाय नमो नमः नमः पंकजनाभाय नमः पंकजमालिने नमः पंकजनेत्राय नमस्ते पंकजांगर्ये जय श्री कृष्णा चैतन्य प्रभु नित्यानंद श्री अद्वैत गदाधारा श्री वासादि गौर भक्त वृंदा हरे कृष्णा कृष्ण कृष्ण हरे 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 राम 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 हरे हरे ओम नमो भगवते वासुदेवाय ओम नमो भगवते वासुदेवाय ओम नमो भगवते वासुदेवाय ओम अज्ञानतिमिरन्धस्य ज्ञानाञ्जनशलाकाय चक्षुरुन्मीलितं येन तस्मै श्री गुरुवे नमः. ஓகே, இன்னைக்கு படிக்க போகிறது ஸ்லோகம் ஈசோபனிஷத்துல வேதம். ஈசோபனிஷத்துக்கு வேதம் வழங்கும் அறிவு. அதுல ஸ்லோகம் 7 படிக்க போறோம். அதுக்கு முந்தி இன்னைக்கு என்ன படிக்கிறது அதை பத்தி ஒரு சுருக்கம் சொல்றேன். யார் எல்லா உயிர்களையும் ஆத்மாவில் காண்கிறார்களோ, ஆத்மாவை எல்லா உயிர்களையும் காண்பார்களோ அவருக்கு எந்த துன்பமும் எந்த துயரமும் இருக்காது. அப்படின்னா என்ன அர்த்தம்? எல்லாருக்கும் உயிர்னு ஒண்ணு இருக்கு இல்லையா? எந்த உசுரா இருக்கட்டும், மனுஷாலா இருக்கட்டும், மிருகமா இருக்கட்டும், எல்லாத்துக்கும் ஆத்மா இருக்கக்கூட. அப்படிங்கிறது யாருக்கு புரியுறதோ அவளுக்கு எந்த விதமான துன்பமும் வராது, துயரமும் வராது. அவர்கள் ஒருமைப்பாட்டை அறிந்தவர்களாக இருப்பார்கள். ஓகே, அதுதான் இந்த சாப்டர், இந்த ஸ்லோகத்துக்கு இம்பார்ட்டன்ட் பாயிண்ட் என்ன? அவர்களுக்கு ஒருமைப்பாட்டை அறிந்தவர்கள். ஆத்மா எல்லாருக்கும் எல்லா உயிர்களையும் இருக்கு அப்படிங்கிறது யார் புரிஞ்சுக்கிறாளோ அவள் தான். ஓகே, இந்த மந்திரம் ஆத்மாவை எல்லா உயிர்களிலும் காணும் ஞானிக்கு துன்பம் துயரம் எதுவும் இருக்காது. எல்லாராலையும் அந்த மாதிரி பத்துக்க முடியுமா? ஒன்லி ஞானிகளால் தான் அந்த மாதிரி பண்ண முடியும். இது அனைத்து உயிர்களிலுக்கும் ஒரே ஆத்மா இருப்பதை அறிந்தவர்களுக்கு மட்டுமே உண்மையான மகிழ்ச்சி கிடைக்கும் என்பதை வலியுறுத்துகிறது. ஒருத்தருக்கும் ஆத்மாங்கிறது இருக்குங்கிறத புரிஞ்சுக்கணும். ஆத்மாவை அனைத்து உயிர்களிலும் பார்ப்பவன், அனைத்திலும் ஆத்மாவை பார்ப்பவன், அவன் உண்மையான ஞானி ஆகிறான். ஓகே, இந்த மந்திரம் உண்மையான ஞானத்தின் உச்சம் என்றும் அனைத்திலும் ஒருமைப்பாட்டை உணர்ந்து வாழ்வதே மோட்சம் என்றும் கூறுகிறது. இந்த மந்திரம் மூலம் அனைத்து உயிர்களிலும் ஒரே ஆத்மாவை காணும் ஞானமே உண்மையான விடுதலை என்று வலியுறுத்துகிறது. ஓகே, ஸோ இதுக்கு அத்தகையவர்களால் இந்த முதல் 4 ஸ்லோகத்தை விட்டு 3 ஸ்லோகத்தை விட்டு 4வதுலேருந்து ஆரம்பிச்சிருக்கேன். இதில் அடுத்த பேஜில் நெக்ஸ்ட் இதில் நிறைய வருது. இறைவனின் நிலையை புரிந்து முடியாததற்கு காரணம் மந்திரம் 4 விளக்குகிறது. அவர் பௌதிக கணக்கீடுகளுக்கு அப்பாற்பட்டவர். எனவே அவர் தன்னை வெளிப்படுத்தும் போது மட்டுமே அறியப்படுகிறார். யாரு? மகாபாரதன் படித்தோம் இல்லையா? அதுதான் மந்திரம் 5ல் இந்த விவாதத்தை தொடர்கிறது. இறைவனுக்கு நினைத்து பார்க்க முடியாத சக்திகள் உள்ளன. அவை அவர் விரும்பாதவர்களுக்கு அவரை அறிய முடியாததாக ஆக்குகின்றன. மகாபாரதத்தில் கிருஷ்ணரை எங்கும் காணக்கூடிய ஒருவரின் காட்சியை 6வது மந்திரம் விளக்குகிறது. மந்திரம் 5வது மந்திரம் விளக்குகிறது. 6வது மந்திரத்தில் அறிமுகப்படுத்தப்பட்ட மகாபாரதத்தின் உணர்வை மந்திரம் 7 தொடர்ந்து விவரிக்கிறது. 6, 7ல் அது என்ன விவரமா சொல்லியிருக்கோம்? 6, 7லையும் என்ன சொல்லியிருக்கு? கிருஷ்ணரை எங்கும் காணக்கூடிய ஒருவரின் காட்சியை விவரிக்கிறது. அதுதான் இதுல 6, 7லையும் மந்திரங்கள் விவரிக்கப்பட்டுள்ளபடி மகாபாகவதத்தால் அறியப்படும் இறைவனின் சில குணங்கள் மந்திரம் 8ல் விவரிக்கப்படுகிறது. ஓகே, இப்போ ஸ்லோகம் படிச்சுக்கலாம். யஸ்மின் சர்வாணி பூதானி ஆத்மை பாபூத் விஜானதஹ தத்ர கோ மோஹக சோக ஏகத்வம் அனுபஷ்யதஹ. யாராவது சொல்றீங்களா? யஸ்மின் சர்வாணி பூதானி ஆத்மைவாபூத் விஜானதஹ தத்ர கோ மோஹக சோக ஏகத்வம் அனுபஷ்யதஹ. பஷ்யதஹ. வெரி குட். எஸ், வேற யாராச்சும் படிக்கிறீங்களா?
यस्मिन् सर्वाणि भूतानि आत्मैवाभूद्विजानतः तत्र को मोहतत्सोह एकत्वम् अनुपच्यतः. हरे कृष्णा. பஷ்ய ஷா சொல்லுங்க. பஷ்யத்தக पच्यतः. ஈச்சு போடாதீங்க. ஷா ஷா எதுக்கு சொல்லுவோம்? ஷாஜகான் அப்படிங்கிற ஷா தான் வருது, அந்த ஷா வரணும். அனுபஷ்யத்தக. अनुपच्यतः. நீ அதை சொல்றேடமா? हरे कृष्ण माताजी. ட்ரை பண்ணுமா. यस्मिन् सर्वाणि भूतानि आत्मैवाभूद्विजानतः तत्र को मोहः ஏகத்வம் அனுபஷ்யதः. ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஸோ இதுக்கு என்ன மீனிங்? எல்லா உயிரினங்களையும் ஆன்ம பொறிகளாகவும் தன்மையில் இறைவனோடு ஒன்றியவையாகவும் காண்பவன் வஸ்துக்களின் உண்மை நிலையை அறிந்தவன் ஆகிறான். அப்போது அவனுக்கு கவலையோ மாயையோ ஏது? அந்த மாதிரி எல்லா உயிருக்கும் பகவானோட சேர்ந்தது அப்படின்னு அவன் எவன் ஒருத்தன் புரிஞ்சுக்கிறானோ அவனுக்கு கவலையும் கிடையாது, மாயையும் கிடையாது. அதுதான் இந்த ஸ்லோகம். ஓகே. ஈஷோபனிஷத்தில் முதல் 7 மந்திரங்களை வரிசையில் உள்ள பொருள் விளக்கம் பின்வருமாறு. இதை கவனிச்சுக்கோங்க. இந்த 7 மந்திரத்துக்கு எப்படி ஃபாலோ பண்ணிட்டு வரோம் நம்ம பார்க்கலாம். உலகில் உள்ள அனைத்தும் ஈசனால் நிரப்பப்பட்டுள்ளது. எனவே அனைத்தும் ஈசனுக்கு அர்ப்பணித்து பற்றின்று வாழ்வதே உண்மையான வாழ்க்கை அப்படின்னு ஃபர்ஸ்ட் ஸ்லோகம். 2வது ஸ்லோகம், பற்றின்றி வாழ்வதால் மட்டுமே உண்மையான ஆனந்தம் கிடைக்கும், பற்றுடன் வாழ்வது துன்பத்தை உண்டாக்கும். 2வது ஸ்லோகம். 3வது மந்திரம், அனைத்து உயிர்களிலும் ஒரே ஆத்மாவை காணும் ஞானி அனைத்திலும் ஒருமைப்பாட்டை உணர்ந்தவன், அவருக்கு துன்பமோ துயரமோ இருக்காது. ஓகே. 4வது மந்திரம், அனைத்து உயிர்களிலும் ஒரே ஆத்மாவை காணும் ஞானி அனைத்திலும் ஆத்மாவை பார்ப்பவன், அவன் உண்மையான ஞானியாகிறான். அறியாமையால் பிறந்த கர்மாவை வழிபடுவதும் அறிவை வழிபடுவதும் இரண்டும் வேறுபட்டவே. அறியாமையால் பிறந்த கர்மா துன்பத்தை உண்டாக்கும் அப்படின்னு 5வது மந்திரம் படித்தோம். 6வது மந்திரத்தில் அறிவை வழிபடுவதே மோட்சத்தை அளிக்கும், அறியாமையால் பிறந்த கர்மா துன்பத்தை உண்டாக்கும். 7வது மந்திரம் இப்போ இன்னைக்கு படிக்கிறது, அனைத்து உயிர்களிலும் ஒரே ஆத்மாவை காணும் ஞானி அனைத்திலும் ஒருமைப்பாட்டை உணர்ந்தவன், அவனுக்கு துன்பமோ துயரமோ இருக்காது. ஓகே. இந்த 7 மந்திரங்களின் வரிசையில் அனைத்தும் ஈசனால் நிரப்பப்பட்டுள்ளது. பற்றின்றி வாழ்வதே உண்மையான வாழ்க்கை. அனைத்து உயிர்களிலும் ஒரே ஆத்மாவை காணும் ஞானி அனைத்திலும் ஒருமைப்பாட்டை உணர்ந்தவன், அவனுக்கு துன்பமோ துயரமோ இருக்காது என்று வலியுறுத்துகிறது. ஓகே. இப்போ நம்மளாம் என்ன பண்ணுறோம்? இதில் இந்த அதாவது இந்த 7th ஸ்லோகத்துலேருந்து நமக்கு என்ன தெரியுது? எல்லாருக்கும் நம்ம மட்டும்தான் நினச்சிட்டு இருக்கோம் இல்லையா? எல்லாருக்கும் உடலில் எல்லாரோட உடலையும் ஆத்மான்னு இருக்குது. ஆத்மா போச்சுன்னா அந்த உடலுக்கு என்ன மதிப்பே கிடையாது. கம்ப்ளீட்டாக எல்லா சிஸ்டம் ஃபெயில் ஆகிடுச்சுன்னா ஆத்மாவுக்கு ஒன்றும் இல்லை. ஆத்மா கிளம்பி வேறு ஒரு உடலை தேடிட்டு போயிடும். அதனால் உடலில் எல்லாருமே ஹெல்த்து ரொம்ப இம்பார்ட்டண்ட். ஹெல்த் இஸ் த ஃபஸ்ட்டு வெல்த் நமக்கு. அதனால் ஹெல்த்தை எல்லோரும் நல்லா பார்த்துக்கணும். ஹெல்த்தை பார்த்துட்டா தான் அந்த ஆத்மா தங்குறதுக்கு உடல் நம்ம கரெக்டாக வச்சுக்க முடியும். இருக்கிற வரைக்கும் இருந்தானோ இல்லையா, வயசாகிடுச்சு எப்போ வேணாலும் போகலாம், பரவாயில்ல, என்ன பார்த்து காட்டா என்னன்னு சொல்லலாம். அது சொல்ல முடியாது, சொல்லக்கூடாது அந்த மாதிரி. ஏன்னா இருக்கிற வரைக்கும் நம்ம இருக்கணும், மற்ற ஆளுக்கு நம்மளால தொந்தரவு இருக்கக்கூடாது. அந்த மாதிரி ஃபீல் பண்ணிட்டு நம்ம வாழணும். ஆனால் அந்த மாதிரி ஞானியாக இருக்கிறவா என்ன பண்ணுவான்? எங்கிட்டையும் ஆத்மா இருக்குது, உங்ககிட்டையும் ஆத்மா இருக்குது, யானைக்கும் அது இருக்குது, மாடுக்கும் இருக்குது, யானை பாகனுக்கும் இருக்குது, எல்லாருக்கும் ஆத்மா இருக்குது அப்படிங்கிறத புரிஞ்சுருந்து அந்த மாதிரி ஞானியாக இருக்கிறவனுக்கு இன்பம் துன்பம் எதுவுமே அவனுக்கு இன்பம் அவனுக்கு இருக்கும் வாழ்வில், துன்பம் துயரம் இருக்காது அப்படின்னா இந்த ஸ்லோகம். ஓகே. இதில் விவரிக்க ஸ்லோகம் 6ல் படித்தோம் இல்லையா? கனிஷ்ட அதிகாரி, மத்தியம அதிகாரி, உத்தம அதிகாரி. அதில் விவரிக்கப்பட்ட மத்தியம அதிகாரி மற்றும் உத்தம அதிகாரியை தவிர ஒரு உயிர் வாழ்வின் ஆன்மீக நிலையை யாராலும் சரியாக பார்க்க இயலாது. கனிஷ்ட அதிகாரியாக இருந்தாக்க பார்க்க முடியுமா? அவனுக்கு ஏற்கனவே ஒன்றும் தெரியாது. இதை தவிர்த்து இந்த ஆத்மானால அவனுக்கு ஒன்றும் புரியவும் புரியாது இருக்காது. அதனால மற்ற யாருக்கும் புரியாது. மத்தியம அதிகாரி உத்தம அதிகாரிக்கு தான் புரியும் அது. ஓகே. ஏகத்துவம் அனுபஷ்யதா இந்த ஸ்லோகத்தில் பற்றியா லாஸ்ட் லைன். ஏகத்துவம்னா என்ன? ஒருமை. ஏக்குனா ஒன்று, ஒருமை. அனுபஷ்யதா காண்பவன், அதிகாரப்பூர்வமாக நிலையாக. வெளிப்படுத்தப்பட்ட வேதங்களின் பார்வையில் இருந்து அதிகாரங்கள் மூலம் அனைத்து உயிரினங்களின் ஒற்றுமையையும் ஒருவர் பார்க்க வேண்டும் என்பதை குறிக்கிறது.
ஓகே, இந்த இது ரொம்ப இம்பார்ட்டண்ட்டு. இது மாதிரி இந்த லைனை கொடுத்துட்டு அதை எக்ஸ்பிளைன் பண்ணுன்னு சொல்லுவாங்க உங்களுக்கு. இதில் எல்லாம் மாடல் எக்ஸாம்லாம் நீங்கள் எழுத போகும்போது ஏகத்துவம் அனுபஷ்யத்தக அப்படின்னா என்ன அர்த்தம்? ஏகத்துவம்னா ஒருமை, அனுபஷ்யத்தனா காண்பவன். வெளிப்படுத்தப்பட்ட வேதங்களின் பார்வையில் இருந்த அதிகாரங்கள் மூலம் அனைத்து உயிரினங்களின் ஒற்றுமையும் ஒருவர் பார்க்க வேண்டும் என்பதை குறிக்கிறது. ஓகே, ஒரு சிறந்த பக்தரால் ஆனால் ஏகத்துவம் தரத்தில் ஒற்றுமை என்பது உயிரினம் எல்லா வகையிலும் பரமபுருஷனுக்கு சமமானது என்று அர்த்தம் இல்லை. எல்லாத்தையும் ஒரே மாதிரி பார்க்கணும். எல்லாருடைய இதயத்திலும் பரமாத்மா இருக்குன்னு சொல்லி படிச்சிருக்கோம் இல்லையா? எல்லாருடைய இதயத்திலையும் ஆத்மாவும் இருக்கு. எல்லாம் எங்கிட்ட இருக்கிற ஆத்மா எனக்கு, உங்கள்கிட்ட இருக்குது அப்பாப்பா இருக்கு. அதனால பரமாத்மாவும் ஆத்மாவும் ஒன்றுன்னு நம்ம சொல்லலை. பரமபுருஷனுக்கு சமமானது என்று அர்த்தம் அல்ல. ஒரு சிறந்த பக்தரான மகா பாகவதர் அனைத்தையும் பரமபுருஷனின் சக்தியாக காண்கிறார் என்ற அர்த்தத்தில் ஒற்றுமையை காண்கிறார். ஒரு சிறந்த பக்தர் மகாபாகவதற்கு எப்படி அவர் ஃபீல் பண்றார்? மகாபாகவதர் பரமபுருஷனின் சக்தியாக அந்த ஆத்மாவை எல்லாருடைய இதயத்தையும் பார்க்கிறார் என்ற அர்த்தத்தில் ஒற்றுமையை காண்கிறார். கிருஷ்ணர் ஆன்மீகம், சச்சித் ஆனந்த விக்கிரகம் மற்றும் எல்லையற்றவர், நாம் அளவற்ற சிறியவர்கள். ஓகே, ஜீவகோஸ்வாமி அச்சிந்திய பேத தத்துவத்தை அச்சிந்தியா பேத தத்துவத்தை பேத்னா வேறு, அபேதனா வேறு அல்ல, அதை சொல்லி கொடுத்தது யாரு? ஜீவகோஸ்வாமி. ஓகே, பரம முழுமையின் தனிப்பட்ட ஆன்மாக்கள், அதாவது தீப்பொறிகள், பரம முழுமையின் இறைவன் அறியப்பட்ட குணங்களில் கிட்டத்தட்ட 80% ஐ கொண்டுள்ளன. ஆனால் அவை அளவு ரீதியான அவருக்கு சமமானவை அல்ல. இந்த குணங்கள் மிகச்சிறிய அளவில் உள்ளன. ஏனெனில் உயிர்வாழி என்பது பரம முழுமையின் ஒரு நுண்ணிய பகுதியை மட்டுமே. நம்ம கிட்ட இருக்கிறது ஒரே ஒரு ஆத்மா தான். அது இல்லை, ஒருத்தருக்கு இருக்கிறது மட்டும் இது பார்த்தீங்கன்னா பெரிய ஒரு நுண்ணிய ஆத்மா. அது இதுதான் பகுதி மட்டும்தான். ஓகே, உயிர்வாழிகள் முழுமுதல் கடவுளுடன் தன்மையில் ஒன்றுபட்டவர்கள். இருப்பினும் அவரை பொறுத்தவரையில் பொறிகள் இருக்கக்கூடிய ஒரு நெருப்பு இருக்குன்னு வச்சுக்கோங்க. நெருப்புலேருந்து என்ன வருது? பொறி வருது. ஆனால் நெருப்புக்கு என்ன கிடைக்கும்? வெப்பம் கிடைக்கும். வெப்பம் அண்டு பொறி ரெண்டும் இருக்கு. அந்த நெருப்புங்கிற வார்த்தை எப்படி வரும்? வெப்பமும் பொறியும் சேர்ந்தாதான் நெருப்புங்கிற வார்த்தைக்கு அர்த்தம் இருக்கு. நெருப்புனா என்ன? வெப்பம் அண்டு பொறி சேர்ந்து. இதை தெரிஞ்சுக்கோங்க. இதான் பேசிக் அனாலஜி. இதில் பொறிகளில் இருக்கக்கூடிய வெப்பம் மற்றும் ஒளியின் அளவு, அந்த ஒளியோட அளவு, அதுலேருந்து வெப்பம் அண்டு பொறியினாக்க இது அது என்ன ஒளி, அதனோட ஒளியினோட அளவு எப்படி இருக்குன்னா, நெருப்பு இப்போ மேட்ச் பாக்ஸு குச்சி கொடுத்துரும். அது குளிச்சு வச்சு அதுலேருந்து பிரைட்டாகவும் வெளிச்சமும் தெரியுது, நெருப்பு வெப்பமும் தெரியுது. கொஞ்சமாக தான் வெப்பம் இருக்கும், கொஞ்சம் தான் உங்களுக்கு இது வெளிச்சமும் கிடைக்கும். அதே இது இப்போ காற்றில் தீ எரியுது, பத்தின்னு எரியுது, அங்கே போனேலாம் ஒரே வெப்பமாகவும் இருக்கும், ஒரே வெளிச்சமும் ஜாஸ்தியாக இருக்கும் இல்லையா? அதுக்கு இது பண்ணுறேன், உங்களுக்கு கம்பேரிசனுக்கு சொல்கிறேன். அதனால ரெண்டும் சமமானது அல்ல என்பதால் பொறிகள் ஒருபோதும் நெருப்பு அல்ல. வெறும் பொறி வந்து ஸ்பார்க்கு பார்த்தேன்னா அது நெருப்பு அல்ல. மகாபாகவதர் எனப்படும் மாபெரும் பக்தர். மகாபாகவதர்னாலே பெரிய சிறந்த பக்தர் தான் மகாபாகவதர். போன சாப்டரில் படித்தோம், போன ஸ்லோகத்தில். மாபெரும் பக்தர் ஒற்றுமையை காண்கிறார் என்று கூறப்படும் போது அவர் அனைத்தையும் முழு முதல் கடவுளின் சக்தியாக காண்கிறார். அவர் என்ன பண்றார்? இந்த வெப்பம், பொறி, நெருப்பு எல்லாமே அவரோட சக்தி அப்படின்னு பார்க்கிறார் மகாபாகவதர். சக்திக்கும் சக்திமானுக்கும் இடையில் எந்த வேற்றுமையும் இல்லை என்பதால் அங்கே ஒற்றுமையின் பார்வை வெளிப்படுகிறது. சக்திக்கும் சக்திமானுக்கும் வேற்றுமை கிடையாது, புரியுதா? அதனால்தான் அங்கே ஒற்றுமையின் பார்வை வெளிப்படுகிறது. பகுப்பாய்வின் கண்ணோட்டத்தின்படி பார்த்தால் வெப்பமும் ஒளியும் நெருப்பிலிருந்து வேறுபட்டவை என்ற போதிலும் வெப்பமும் ஒளியும் இல்லாவிட்டால் நெருப்பு என்னும் சொல்லியிருக்கு அர்த்தம் இல்லை. எனவே முடிவு யாதெனில் வெப்பம், ஒளி, நெருப்பு ஆகியவை ஒன்றே இல்லையா? வெப்பம்னா என்ன, ஒளினா நெருப்பு, எல்லாமே ஒன்று தான். ஸோ இந்த பேராவை வந்து உங்களுக்கு நல்லா புரிஞ்சுட்டுனா ஒரு எக்ஸாம்பிள் எழுதுலாம் உங்களுக்கு கேட்டு. ஓகே, ஸோ சக்திக்கும் ஆற்றல் மிக்க நிலைக்கும் இடையில் எந்த வித்தியாசமும் இல்லாததால் உரிமை உணர்வு நிலவுகிறது. இரண்டும் ஒன்றே. சக்திக்கும் ஆற்றல் மிக்க நிலைக்கு ரெண்டுத்துக்கும் வித்தியாசம் கிடையாது.
பகுப்பாய்வு கண்ணோட்டத்தில் வெப்பமும் ஒளியும் நெருப்பிலிருந்து வேறுபட்டவை என்றாலும் வெப்பமும் ஒளியும் இல்லாமல் நெருப்பு என்ற சொல்லுக்கு அர்த்தம் இல்லை. நெருப்புன்னு சொன்னாக்கா என்ன இருக்கணும்? அங்கே வெப்பம் இருக்கணும், ஒளி இருக்கணும். இல்லைன்னா நெருப்புங்கிற வார்த்தைக்கு என்ன மீனிங் இருக்குது? ஒன்றும் மீனிங் கிடையாது. அதனால வெறும் வெப்பம்னு சொன்னாக்கா அந்த வெப்பம்னாக்கா அங்கே என்ன இருக்கணும்? வெப்பம் இருந்ததுனாக்கா உஷ்ணம் இருக்கு, அங்கே அங்கே ஒளியும் தெரியும், நெருப்பும் இருக்கும். ஸோ ஒன்றுக்குள்ள ஒன்று எல்லாமே சேர்ந்து ஒன்று தான். எனவே தொகுப்பில் வெப்பம், ஒளி மற்றும் நெருப்பு ஆகியவை ஒன்றே. ஓகே. அதே மாதிரி ரெண்டாவது இன்னொரு எக்ஸாம்பிள், இது ஒரு அனாலஜி. வெப்பம் வந்து இப்போ ரெண்டாவது அனாலஜி கடல் நீர். கடல் நீர் முழுமையிலும் உள்ள மொத்த உப்பின் அளவு அதன் துளியில் உள்ள உப்பின் அளவிற்கு ஒப்பாகாது. ஆனால் ஒவ்வொரு துளியிலும் உள்ள உப்பின் தன்மையும் ரசாயன அமைப்பும் கடல் நீர் முழுவதிலும் உள்ள உப்புக்கு சமமானதாகும். ஒரு துளி, ஒரு ஸ்பூன் கடல் தண்ணி எடுத்துக்கோ, அதை எடுத்து பார்த்தேன்னா அதில் உப்பு பார்த்தேன்னா இருக்கும். உப்பு அந்த தண்ணிக்கேற்ற அளவு உப்பு தான் தெரியும் உங்களுக்கு. கடல் நீர் அங்கே போய் பார்த்தேன்னா கடல் நீர் மேக்சிமம் அவ்வளோ இருக்குது. அதுக்குள்ளே எவ்வளோ உப்பு இருக்கும், இதுக்குள்ளேயே இத்தனை உப்பு இருக்குது, அதில் எவ்வளோ இருக்குன்னு பார்த்து. அதனால அதுவும் சமம்னு சொல்ல முடியாது. கடல் நீரில் இருக்கிற உப்பின் அளவும் அதன் துளியில் இருக்கிறதுக்கும் ஒப்பு ஆகாது, ஒரே மாதிரி இல்லை இல்லையா? ஆனால் ஒவ்வொரு துளியிலும் உள்ள உப்பின் தன்மையும் கடல் நீர் முழுதில் உள்ள உப்புக்கு சமமானதாகும். ஒரு துளி எங்கே, கடல் நீருங்கிறது எங்கே, அதுக்கு வித்தியாசம் வச்சுக்கோங்க. ஆனால் அதுக்குள்ளே இருக்க உப்பினோட அளவு, கெமிக்கல்ஸ், அது சேம் தான் அப்படின்னு. ஓகே. வெப்பமும் ஒளியும் வெவ்வேறானவையாலும் வெப்பமும் ஒளியும் இல்லாமல் நெருப்பு என்று சொல்லுக்கு பொருத்தமில்லை. ஆனால் ஒரு சேர பார்த்தால் வெப்பம், ஒளி, நெருப்பு எல்லாம் ஒன்றேன்னு படித்தோம். அதே மாதிரி அதுக்கும் வித்தியாசத்தை தெரிஞ்சு வச்சுக்குவோம். இது மூணாவது அனாலஜி. ஒரு குடும்பத்தினரிடையே பொதுவான கருத்து ஒற்றுமை இருப்பதை போலவும் ஒரு தேசத்தின் பல்வேறான குடிமக்களின் தேசிய நலன்களை பற்றிய கருத்தொருமை இருப்பதையும் போலவே உயிர்கள் எல்லாம் ஒரே தெய்வீக குடும்பத்தின் அங்கங்களாகியால் உன்னதமான பரம்பொருளுடன் கருத்து வேற்றுமை இருக்காது. ஓகே. ஒரே குடும்பத்தில் இருக்கா, அங்கே எல்லாருக்கும் ஒருத்தருக்குள்ள ஒருத்தர் கருத்து ஒற்றுமை தான் இருக்கும். அப்பா, அம்மா, குழந்தை எல்லாம் இருக்குன்னா ஒற்றுமையாக இருக்கலாம். அதே மாதிரி ஒரு தேசத்தில் பார்த்தா வெவ்வேறு வீட்டில் இருக்கிறவெல்லாம் தேசிய நல்ல குடிமக்கள் தான் எல்லாம் பார்த்தா தேசிய ஒரு நல்ல காரியம் பண்ணணும்னு வச்சுக்கோ, அது தேசிய ஒற்றுமை பண்ணுச்சு. அவள் ஒரு இது பண்ணுறான்னு வச்சுங்களேன், ஒரு சர்வீஸ், சோஷியல் சர்வீஸ் மாதிரி பண்ணுறான். அப்படி பண்ணான்னா அது தேசிய அங்கேயும் கருத்துரிமை இருப்பது போல தோன்றும். உயிர்கள் எல்லாம் ஒரே தெய்வீக குடும்பத்தின் அங்கங்களாகியால் உன்னதமான பரம்பொருளுடன் கருத்து வேற்றுமை இருக்காது. அந்த மாதிரி இருக்கிறதுனால நம்மளாம் இப்போ என்ன, தெய்வீக குடும்பத்தில் அங்கங்கள், அதனால நமக்குள்ள பரம்பொருளுடன் கருத்து வேற்றுமை இருக்கக்கூடாது. புரிஞ்சுதா? இது ஒரு அனாலஜி. 3 அனாலஜி உங்களுக்கு தெரிஞ்சுக்கணும். ஓகே. வேதாந்த சூத்திரத்தில் 1.212 ஆன்மீக அமைப்புகள் இன்ப நிலைகளை அனுபவிப்பதற்காக ஏற்பட்டவை. ஆனந்தமயோ பியாசத்து. ஆன்மீக அமைப்புகள் இன்ப நிலைகளை அனுபவிப்பதற்காக ஏற்பட்டவை. இயல்பாலும் அமைப்பாலும் ஒவ்வொரு உயிரும், அதாவது உன்னதமான பிரபுவும் அவரின் ஒவ்வொரு அம்சமும் ஆன்மீக அமைப்பில் நித்தியமான இன்பத்தை அனுபவிப்பதற்காக ஏற்பட்டதாகும். பௌதிக தளத்தில் இயங்குகின்ற உயிர்களும் இடைவிடாது இன்பத்தையே தேடுகிறார்கள். ஆனால் அதை அவர்கள் தவறான தளத்தில் நாடுகிறார்கள். நம்மளாம் இப்போ பௌதிக உயிரில் தான் இருக்கோம். எல்லாருக்கும் நம்ம இன்பம் வேணும்னு தேடுறோம். சந்தோஷமாக இருக்கணும் அப்படின்னு. சந்தோஷம் ஒன்றா நம்ம என்ன பண்ணோம், ஸ்பிரிச்சுவல் லைனில் வரணும். சாண்டிங் த மகாமந்திரா 16 டைம்ஸ் பண்ணணும். அப்புறம் இன்னும் டிவோட்டிஸ் அசோசியேஷன் இருக்கணும். பகவத்கீதா இதெல்லாம் போய் கேட்கணும். இதெல்லாம் அந்த மாதிரி இருந்து அப்படி பண்ணினாக்கா நமக்கு இன்பத்தை கிடைக்கும். ஆனால் நம்ம பௌதிகத்தில் டெம்பரரியாக இருக்கிற இடத்துல நம்ம இன்பத்தை தேடினா அங்கே என்ன கிடைக்கும்? ஒன்றுமே கிடைக்காது. நம்ம தேடுற இடம் தவறான இடம். நமக்கு இன்பம், நல்ல இன்பம் வேணும்னா என்னம்மா மியூட் பண்ணிக்கோமா. அதனால அது நமக்கு இன்பம் வேணும்னு இங்கே போய் தேடுறது இந்த தளத்தில், பௌதிக தளத்தில் தேடக்கூடாது. நம்ம ஆன்மீக தளத்தில் தேடினா தான் நமக்கு இன்பம் கிடைக்கும். ஓகே. தன் ஆனந்த நிலையை அனுபவிக்க ஹவு டு வி என்ஜாய். ஆன்மீக தளமும் இருக்கின்றது.
அங்கு உன்னதமான பரம்பொருள் தன் எண்ணற்ற கூட்டாளிகளோடு தன்னானந்த நிலையை அனுபவித்துக் கொண்டிருக்கிறார். அந்த தளத்தில் பௌதிக உலகின் ஜடத்தன்மைகள் எதுவும் இல்லை. எனவே அந்த தளம் நிர்குணம் எனப்படுகிறது. எது நிர்குணம்ங்கிற இடம்? ஆன்மீக நிலையில ஜடத்தன்மைகள் இல்லாம இருக்கிற ஆன்மீக தளம் தான் நிர்குணம் எனப்படும். நிர்குண தளம் என்று நிர்குண தளத்தில் அனுபவிக்கப்படும் பொருளுக்காக போராட்டங்கள் எதுவும் நடப்பதில்லை. அங்கே போய் நம்ம சந்தோஷமா இருக்கணும் ஆன்மீகத்தில், ஸ்பிரிச்சுவல் லைனில் அப்படின்னா என்ன பண்ணணும்? அதில் ஏதாவது சண்டை பூசெல்லாம் இருக்குமா? கிடையாது. ஐயோ அவள் நிறைய சொல்கிறாளே நம்மளும் சொல்லணும் அப்படின்னு ஒரு ஹெல்தி அட்மாஸ்பியர் தான் நமக்குள்ளே க்ரியேட் பண்ணிட்டு ஆன்மீக தளத்தில் நம்ம இருக்கோம் இல்லையா? ஆன்மீக தளத்துக்கு இன்னொரு பேர் என்ன சொல்லலாம்? நிர்குண தளம். ஓகே, அதுவே ஆன்மீக குறிக்கோளோடு கூடிய உயர்ந்த தளமாகும். ஒருமையின் அடிப்படையிலான பக்குவமிக்க தளத்தை உணர்ந்தவுடனேயே மாயையும் புலம்பல்களும் மறைந்து விடும் என்பதில் ஐயமில்லை. ஸோ பகவத்கீதை 5.29 யாருக்காவது அந்த ஸ்லோகம் தெரியுமா? 5வது சாப்டர்ல பகவத்கீதையில பூக்தாராம் யஜ்ஞ தபசாம் சர்வலோக மகேஸ்வரம் சுஹ்ருதம் சர்வபூதானாம் ஞாத்வா மாம் சாந்திம் விருச்சதி. யாகங்கள் தவங்கள் அனைத்திற்கும் பயனாளி, எல்லா லோகங்களுக்கும் தேவர்களுக்கும் பெரிய தலைவன், எல்லா உயிர்களுக்கும் உற்ற நண்பனான என்னை பகவான் கிருஷ்ணர் உணர்ந்தவன் உலக துன்பங்களிலிருந்து அமைதி அடைகிறான். ஸோ இந்த ஸ்லோகத்தை நமக்கு இந்த 7th ஸ்லோகத்துக்கு எக்ஸாம்பிளாக அதை எடுத்து வச்சுக்கணும். பகவத்கீதை 5.29. ஓகே, அப்புறம் 7.14 ஒன்று இருக்கு. அதுபடி பரமபுருஷரின் தாமரை பாதங்களை சரணடைபவர்களை தவிர வேறு யாரும் இயற்கையின் கடுமையான விதிகளை மீற முடியாது. எனவே மாயை மற்றும் பதட்டத்திலிருந்து விடுபட்டு பல்வேறு நலன்களிலிருந்து ஒற்றுமையை உருவாக்க விரும்பினால் கடவுளை நமது செயல்களில் கொண்டு வந்து அவருடைய நலனுக்காக சேவை செய்ய வேண்டும். அப்போதுதான் நாம் ஆத்மபூத ஆர்வத்தை உணர முடியும். ஆத்மபூத அது என்னன்னு பின்னாடி படிக்கலாம். ஆத்மபூத ஆர்வத்தை உணர முடியும். புரியுதா? கடவுளை நம்ம பண்ற செயல்களில் கொண்டு வந்து பகவானை வேண்டின்னு நம்ம இந்த காரியம் பண்றோம் அப்படின்னு, பகவானே எனக்கு நன்னா பண்ணணும், நான் நிறைய ஆன்மீகத்துல முன்னேறணும் அப்படின்னு பகவானை நம்ம செயல்களுக்கெல்லாம் கொண்டு வந்து பண்ணிட்டு அவருக்கு சேவையும் பண்ணிட்டு பகவானுக்கு சேவை செஞ்சுட்டு அப்படி இருந்தாக்க நமக்கு என்ன கிடைக்கும்? ஆத்மபூத ஆர்வத்தை உணர முடியும். ஓகே, பிரம்மபூதம் ஆத்மபூதம் ரெண்டும் ஒண்ணுதாங்கிறாங்க. ஆமா. அப்புறம் 7.14 ஸ்லோகம் எதை படிக்கணுமா? தெய்வீ ஹேஷா படிக்கிறேன். தைவி ஹேஷா குணமயி மம மாயா துரத்யயா மாமேவ ஏ பிரபத்யந்தே மாயாமேதாம் தரந்திதே. முக்குணங்களால் ஆன இந்த எனது தெய்வீக சக்தியான மாயையை வெல்வது மிக கடினம். ஆனால் என்னை சரணடைபவர்கள் இந்த மாயையை தாண்டி செல்வார்கள். யாரு போய் மாயையை தாண்டி போக முடியும்? பகவான சரணடைவார் தான். இயற்கையின் 3 குணங்களான சத்துவகுணம், ரஜோகுணம், தமஸ் குணம் ஆகியவற்றின் பிணைப்பில் இருந்து விடுபடுவது கடினம் என்பதையும் இறைவனை முழுமையாக சரணடைவதன் மூலம் அந்த மாயையை வெல்ல முடியும் என்பதையும் விளக்குகிறது. ஓகே, அந்த 7.14 ஸ்லோகம் இதுவும் இம்பார்ட்டன்ட். 5.29, 7.14 and 7.19 3 ஸ்லோகம் இந்த ஸ்லோகத்துக்கு. பகவத்கீதை 7வது அத்தியாயத்தில் 19வது ஸ்லோகம். அது ஸ்லோகம் நான் எழுதியிருக்கேன்னா ஓகே. பல பிறவிகளில் முடிவில் ஞானி வாசுதேவனே எல்லாமே என்று உணர்ந்து தன்னையே சரணடைவான் என்று கூறுகிறது. இத்தகைய மாபெரும் ஆன்மா மிகவும் அரிதானது. ஸ்லோகம் படிமா. பகூனாம் ஜன்மநாமன்னே ஞானவான்மாம் பிரபத்யதே வாசுதேவ சர்வமிதி ச மகாத்மா சுதுர்லபக. ஓகே, பல பிறவைகளின் முடிவில் ஞானம் பெற்றவன் என்னிடம் முழுமையாக சரணடைகிறான். வாசுதேவனே எல்லாம் என்று அவன் உணர்ந்து, வாசுதேவ சர்வமிதி அப்படின்னா என்ன? வாசுதேவனே எல்லாம் என்று அவன் உணர்ந்து கொள்வான். இத்தகைய உயர்ந்த மற்றும் அரிதான ஆன்மாக்கள் மிகவும் அரிது. ரொம்ப ரேராக தான், ஒரு 1000ல் ஒருத்தர் தான் பார்க்க முடியும். எல்லாராலையும் அந்த மாதிரி அந்த ஞானம் கிடைக்காது. ஆத்மபூதா மற்றும் பிரம்மபூதா இது நல்லா கவனிச்சுங்க, இது ரொம்ப இம்பார்ட்டன்ட்டு.
ஆத்மபூதானா என்ன, பிரம்மபூதானா என்னன்னு. ஆத்மபூதம் நோக்கமும் பகவத்கீதையில் கூறப்பட்டுள்ள பிரம்மபூத நோக்கமும் ஒன்றானதுவே ஆகும். பரமாத்மா எனப்படுவது உன்னதமான பிரபுவாகிய இறைவனே. நுண்ணிய ஆத்மா உயிர் வாழியாகிறான். ஆத்மாங்கிறது உயிர் வாழி, பரமாத்மாங்கிறது உன்னத பிரபு. இது ரெண்டும் ஒன்றே அப்படிங்கிறா. அது ஸ்லோகம். அப்புறம் 18.54 ஸ்லோகமே இம்பார்ட்டன்ட். இந்த ஸ்லோகம் படிமா. பிரம்மபூத ब्रह्मभूत प्रसन्नात्मा न शोषति न काङ्क्षति सं सर्वेषु भूतेषु मद्भक्तिं लभते परम्. ஓகே, இந்த 4 ஸ்லோகமும் ஞாபகம் வச்சுங்க இந்த ஸ்லோகத்துக்கு, இந்த 7th ஸ்லோகத்துக்கு. ஆழ்நிலை பிரம்ம உணர்தலில் நிலை பெற்ற ஒருவர் துக்கப்படாமலும் விரும்பாமலும் மன அமைதியை பெறுகிறார். அனைத்து உயிரினங்களிடமும் சமமாக செயல்படும் அத்தகைய யோகி என்னிடம் உயர்ந்த பக்தியை அடைகிறார். ஓகே, எல்லா உயிரினங்களையும் பரிபாலிப்பது உன்னதமான ஆத்மாவான பரமாத்மாவே. ஏனெனில் உன்னதமான பிரபு அவை காட்டும் அன்பில் மகிழ்ச்சி அடைகிறார். மக்கள் பணிவுடையவர்களாக இருந்தால் குடும்ப விவகாரங்களை ஒருமித்த நோக்கோடு மகிழ்ச்சியான சூழ்நிலையில் நடத்தி செல்வது ஒரு தந்தைக்கு எளிதாக இருக்கும். பரபிரம்மத்தின் குடும்பத்திலும் இதே நிலை திவ்யமான வகையில் அமைந்துள்ளது. சின்ன குடும்பத்திலேயே எடுத்துக்கோங்க, அந்த தந்தைக்கு எப்படி இதுவாக இருக்கும், வீட்டில் எல்லா குடும்பங்களும் ஒரே மாதிரி, எல்லாரும் ஒரே மாதிரி விருப்பாமல் இருந்து அப்பா சொல்கிறத கேட்டுட்டு இருந்தாக்கா, ஹெட் ஆஃப் த ஃபேமிலி என்ன சொல்கிறாரோ அதை கேட்டுன்னு பண்ணோம்னாக்கா அந்த குடும்பம் எப்போதுமே சந்தோஷமாக இருக்கும். இல்லை நீ சொல்கிறத நான் கேட்க மாட்டேன் அப்படின்னு ஒய்ஃப் ஒரு பக்கம், குழந்தைகள இல்லை நீ தப்பு சொல்கிறேன் நான் வேறு, இப்படி விதவிதமாக போனாக்கா என்ன ஆகுது, அந்த குடும்பம் உருப்படாது இல்லையா? அந்த குடும்பத்தில் எப்போதுமே ஒற்றுமை இருக்காது. அதனால அந்த மாதிரி நம்ம பரபிரம்மத்துக்கு, நம்ம குடும்பத்தில் நம்மளாம் பரபிரம்மத்தில் எல்லாருமே சேர்ந்து குடும்பம், அதே மாதிரி எல்லாரும் ஒற்றுமையாக இருந்தால் தான் திவ்யமான வகையில் அமைந்துள்ளது. ஓகே, அவ்வளோதான். இதான் இம்பார்ட்டன்ட் இந்த சாப்டரில். எஸ்மா, ஸ்லோகம் எதாவது படிச்சுட்டு இது படிங்க, பொருள் உரை படிச்சுட்டு அப்புறம் ஒருத்தர் பதவரி படிங்க. எஸ்மின் சர்வாணி படிக்கிறீங்களா? அதாவது यस्मिन् सर्वाणि भूतानि आत्मैवा भूत विजानतः तत्र को मोह कशोक ஏகத்வம் அனுபஷ்யதः. யஸ்மின் எப்போது, சர்வாணி எல்லாம், பூதானி உயிரினங்கள், ஆத்மா ஆன்ம பொறி, ஏவ மாத்திரம், அபூத் ஆக அமைந்திருக்கின்றன, விஜானத அறிபவனுக்கு, தத்ர அதில், அப்போது, ச என்ன, மோக மாயை, ச என்ன, என்ன, சோக கவலை, ஏகத்துவம் ஒருமை, அனுபஷ்யத காண்பவன், அதிகாரபூர்வமாக அல்லது நிலையாக. பொருளுரை எல்லா உயிரினங்களையும் ஆன்ம பொறிகளையும் தன்மையில் இறைவனோடு ஒன்றியவையாகவும் காண்பவன் வஸ்துக்களின் உண்மை நிலையை அறிந்தவனாகின்றான். அப்போது அவனுக்கு கவலையோ மாயையோ ஏது? பதவுரை. முன் விவரிக்கப்பட்ட மத்தியம அதிகாரி மற்றும் உத்தம அதிகாரிகளை தவிர வேறு எவராலும் ஒரு மனிதனின் உண்மையான ஆன்மீக நிலையை சரிவர காண முடியாது. நெருப்பின் பொறிகள் நெருப்பின் தன்மையை கொண்டிருப்பது போல் உயிர்வாளிகள் தம் தன்மையில் இறைவனோடு ஒன்றானவர்கள் எனினும் தீப்பொறிகளில் உள்ள வெப்பத்தின் அளவு எரியும் நெருப்பில் உள்ள வெப்பத்தின் அளவுக்கு சமமானதாகையால் அளவை பொறுத்தவரையில் பொறிகள் நெருப்பாக. மகா பக்தர்களான மகா பாகவதன் எல்லாவற்றிலும் ஒருமையை காண்கிறான் என்பதல்லோ. மதாஜி அடுத்து. எல்லாவற்றையும் உன்னதமான பிரபுவாகிய இறைவனின் சக்தியாக காண்கிறான். சக்திக்கும் சக்தியை உள்ளடக்கிய ஒன்றிற்கும் வேறுபாடு இல்லையாகையால் அவற்றில் ஒருமையை உணர முடிகிறது. ஆராய்ந்து பார்த்தால் வெப்பமும் ஒளியும் வெவ்வேறானவையானாலும் வெப்பமும் ஒளியும் இல்லாமல் நெருப்பு என்ற சொல்லுக்கு பொருள் இல்லை. ஆனால் ஒரு சேர பார்த்தால் வெப்பம் ஒளி நெருப்பு எல்லாமே ஒன்றே. ஏகத்துவம் அனுபஷ்யதக. படிங்க மத்தாச்சி.
ஏகத்துவம் அனுபச்சயத எனும் சம்ஸ்கிருத சொற்கள் உயிர்வாழிகள் எல்லாவற்றிலும் உள்ள ஒருமையை வெளிப்படுத்தப்பட்டுள்ள வேத நூல்களின் கண்ணோட்டத்தில் காண வேண்டும் என்பதை குறிக்கின்றன. உன்னதமான முழு பொருளின் அறியப்பட்ட தன்மைகளில் 80% அதன் தனியான பொறிகளாலும் காண கிடைக்கின்றன. ஆனால் அவை தம்மளவில் முழுமுதற் கடவுளுக்கு சமமாக உயிர்வாழி முழுமுதற் பொருளின் ஒரு சின்னஞ்சிறு பகுதி ஆகையால் அவரின் கடவுளின் தன்மைகள் அவற்றில் நுண்ணிய அளவிலேயே இடம்பெறுகிறது. இதற்கான மற்றொரு உவமை கடல் நீர் முழுமையுள்ள மொத்த உப்பின் அளவு அதன் துளியிலுள்ள உப்பின் அளவிற்கு ஒப்பாகாது. ஆனால் ஒவ்வொரு துளியிலும் உள்ள உப்பின் தன்மையும் ரசாயன அமைப்பும் கடல் நீர் முழுவதிலும் உள்ள உப்புக்கு சமமானதாகும். தனிப்பட்ட மனிதன் தன் தன்மையிலும் அளவிலும் இறைவனுக்கு ஈடானவனாக இருந்தால் அவன் பௌதிக இயற்கையின் பிரபாகத்தில் கட்டிண்டிருக்கும் பிரச்சனையே இருக்காது. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. நெக்ஸ்ட் பேரா யாரா படிங்க. யார் படிக்கிறீர்கள்? இல்ல நானே தொடர்பா? யாரா படிக்கிறீங்களா கேட்டு பாருங்க. நெக்ஸ்ட் யார் படிக்கிறீங்க? ஹரே கிருஷ்ண மாதாஜி. படிமா. எந்த உயிரும் வல்லமையுள்ள தேவர்களும் கூட உன்னதமான பரம்பொருளை எவ்வகையிலும் மிஞ்ச முடியாது என்று முந்தைய மந்திரங்களில் ஏற்கனவே விளக்கப்பட்டுள்ளது. எனவே ஏகத்துவம் என்றால் உயிர்வாழி எல்லா வகைகளிலும் உன்னதமான பிரபுவுக்கு இணையானவன் என்று பொருள் அல்ல. ஆனால் பரவலான கருத்தில் ஒருமை இருக்கிறது என்பதை அது குறிக்கத்தான் செய்கிறது. இது ஒரு குடும்பத்தினரிடையே பொதுவான கருத்தொற்றும் இருப்பதை போலவும் ஒரு தேசத்தின் பல்வேறான குடிமக்களில் தேசிய நலன்களை பற்றிய கருத்தொருமை இருப்பதை போலவும் ஆகும். உயிர்கள் எல்லாம் ஒரே தெய்வீக குடும்பத்தின் அங்கங்களாகையால் உன்னதமான பரம்பொருளுடன் கருத்து வேற்றுமை இருக்காது. ஒவ்வொரு உயிரும் உன்னதமான பரம்பொருளின் குழந்தை. பகவத்கீதையில் கூறப்பட்டுள்ளது போல பகவத்கீதை 14.34 பறவைகள், ஊரும் ஜந்துக்கள், எறும்புகள், நீர்வாழினங்கள், மரங்கள் போன்ற பிரபஞ்சம் முழுவதிலும் உள்ள எல்லா உயிர் வகைகளும் உன்னதமான பிரபுவின் சக்தியின் விளிம்பில் ததும்பும் ஆற்றிலிருந்து வெளிப்பட்டவையே. ஆகையால் அவையெல்லாம் உன்னதமான பரம்பொருளின் குடும்பத்தை சேர்ந்தவை. ஆன்மீக வாழ்வில் கருத்து போராட்டங்களுக்கு இடமில்லை. ஹரே கிருஷ்ண மாதாஜி. படிக்கவா? யார் படிக்கிறீர்கள்? வேற யாரா படிக்கிறீங்களாமா? நானே படிக்கவா மாதாஜி? படிங்க, கண்டினியூ பண்ணுங்க. ஆன்மீக அமைப்புகள் இன்ப நிலைகளை அனுபவிப்பதற்காக ஏற்பட்டவை. இயல்பாலும் அமைப்பாலும் ஒவ்வொரு உயிரும், அதாவது உன்னதமான பிரபுவும் அவரின் ஒவ்வொரு அம்சமும் ஆன்மீக அமைப்பில் நித்தியமான இன்பத்தை அனுபவிப்பதற்காக ஏற்பட்டதாகும். பௌதீக தளத்தில் இயங்குகின்ற உயிர்களும் இடைவிடாத இன்பத்தையே தேடுகிறார்கள். ஆனால் அதை அவர்கள் தவறான தளத்தில் நாடுகிறார்கள். இந்த பௌதீக உலகத்தை தவிர ஆன்மீக தளமும் இருக்கிறது. அங்கு உன்னதமான பரம்பொருள் தன் எண்ணற்ற கூட்டாளிகளோடு தன் ஆனந்த நிலையை அனுபவித்துக் கொண்டிருக்கிறார். அந்த தளத்தில் பௌதிக உலகின் ஜடத்தன்மைகள் எதுவும் இல்லை. எனவே அந்த தளம் நிர்குணம் எனப்படும். நிர்குண தளத்தில் அனுபவிக்கப்படும் பொருளுக்காக போராட்டங்கள் எதுவும் நடப்பதில்லை. இங்கே இவ்வுலகில் வெவ்வேறான உயிரினங்களிடையே எப்போதும் போராட்டங்கள் நிகழ்ந்த வண்ணம் இருக்கின்றன. ஏனென்றால் இங்கே இன்பத்தின் சரியான மையத்தை பற்றி அறியாமை நிலவுகிறது. இன்பத்தின் உண்மையான மையம் உன்னதமான பரம்பொருளே. அவரே மேன்மையானதும் ஆன்மீகமானதுமான ராச நடனத்தின் மையமாவார். நாம் எல்லோரும் அவரோடு இணைந்து எந்தவித போராட்டமுமின்றி உன்னதமான ஒரே குறிக்கோளோடு வாழ்க்கை அனுபவிப்பதற்காக படைக்கப்பட்டுள்ளோம். அதுவே ஆன்மீக குறிக்கோளோடு கூடிய உயர்ந்த தளமாகும். ஒருமையின் அடிப்படையிலான பக்குவமிக்க இத்தலத்தை உணர்ந்தவுடனேயே மாயையும் புலம்பல்களும் மறைந்து விடும்போது ஐயமில்லை. ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. ஏஸ்மா தங்கமணி பத்தி படிங்கம்மா. படிக்கிறீங்களா? படிக்கிறேங்க. கடவுளற்ற நாகரிகம் மாயையிலிருந்து பிறக்கின்றது. இத்தகைய நாகரிகத்தின் விளைவு புலம்பல். இன்றைய அரசியல்வாதிகள் ஏற்படுத்தியுள்ள கடவுளற்ற சமுதாயத்தில் வியாகுலங்கள் எப்போதும் மிகுந்து காணப்படுகின்றன. இதுவே இயற்கையின் நியதி. பகவத்கீதையில் சொல்லப்பட்டிருப்பது போல பகவத்கீதை 7.14 உன்னதமான பிரபுவின் பாத கமலங்களில் சரணடைந்தவர்களுக்கு அல்லாது மற்றவர்களுக்கு இயற்கையின் கடுமையான நியதிகளை புறங்காண்பது சாத்தியமல்ல. எனவே எல்லா வகையான மாயைகளையும் மனக்கவலைகளையும் அகற்றி வேறுபட்ட நோக்கங்களிடையே ஒற்றுமையை ஏற்படுத்த வேண்டுமானால் நம் செயல்களிலெல்லாம் இறைவனை இணைப்பது மிகவும் அவசியம். உன்னதமான இறைவனின் நோக்கங்களுக்காக செயல்படுவதே நமது லட்சியமாக இருக்க வேண்டும், வேறு எந்த காரியங்களுக்காகவும் அல்ல. இறைவனின் நோக்கங்களுக்காக செயலாற்றும் போது மட்டும் இச்செயலில் குறிப்பிட்டுள்ள ஆத்மபூத் நோக்கத்தை இனங்காண இயலும். இந்த மந்திரத்தில் சொல்லப்பட்டுள்ள ஆத்மபூத் நோக்கமும் பகவத்கீதையில்
18.54 கூறப்பட்டுள்ள பிரம்மபூத் நோக்கமும் ஒன்றானதுவே ஆகும். பரமாத்மா எனப்படுவது உன்னதமான பிரபுவாகிய இறைவனே நுண்ணிய ஆத்மா உயிர்வாழியாகிறான். தனியாய எல்லா உயிரினங்களையும் பரிபாலிப்பது உன்னதமான ஆத்மாவான பரமாத்மாவே. ஏனெனில் உன்னதமான பிரபு அவை காட்டும் அன்பில் மகிழ்ச்சி அடைகிறார். மக்கள் பணிவுடையவர்களாக இருந்தால் குடும்ப விவகாரங்கள் ஒருமித்த நோக்கத்தோடு மகிழ்ச்சியான சூழ்நிலையில் நடத்தி செல்வது ஒரு தந்தைக்கு எளிதாக இருக்கும். பரபிரம்மத்தின் குடும்பத்திலும் இதே நிலை திவ்யமான வகையில் அமைந்துள்ளது. பரபிரம்மமும் உயிர்வாழியைப் போலவே ஒரு நபர் ஆவார். பரமனோ உயிர்வாழியோ அருவமானவர் அல்ல. இத்தகைய நிலையிலானவர்கள் பரமானந்த நிலையில், பரமான ஞான நிலையில், நித்தியமான வாழ்வு நிலையில் நிறைவுடன் விளங்குகிறார்கள். ஆன்மீக இருப்பின் உண்மை நிலை இதுவே. இந்த உன்னதமான நிலையை முழுவதுமாக உணர்ந்தவன் உடனேயே பரம்பொருளான ஸ்ரீ கிருஷ்ணரின் திருவடிகளில் சரணடைகிறான். ஆனால் இத்தகைய மகாத்மா அரிதாகவே தென்படுகிறான். ஏனெனில் இப்படிப்பட்ட திவ்யமான உணர்வு பற்பல பிறவிகள் எடுத்த பின்னரே சித்தியாகிறது. பகவத்கீதை 7.19. ஆனால் சித்தி அடைந்து விட்டால் பின்பு இவ்வுலக வாழ்வின் நம்மை பீடிக்கும் எத்தகைய மாயையும் இன்னலும் ஜடவாழ்வு அல்லது பிறப்பு காரணமாக எழும் துன்பமும் இத்தகைய மகானை அணுகுவதில்லை. ஈஷோபனிஷத்தின் இந்த மந்திரத்தில் நாம் இச்செய்தியை பெறுகிறோம். ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. இப்ப நம்ம முன்னாடி ஸ்லைட்ல பார்த்தோம் இல்லையா, அதே தான் அப்படியே இருக்கு. இந்த இதுல இருக்கிறது தான் ஸ்லைடா போட்டு கொடுத்துருக்கா, அதை பண்றோம். இப்போ கொஸ்டின் ஆன்சர் சொல்லலாம். ஏகத்துவம் அனுபஷ்யத்தா அப்படின்னா என்ன, யாருக்கா சொல்ல முடியுமா? நம்ம படிச்சதை வச்சு சொல்லுங்க பார்க்கலாம். ஸ்லைட்ல காமிச்சோம் இல்லையா, ஏகத்துவம்னா என்னன்னு சொன்னேன், ஒருமை. அனுபஷ்யத்தனா காண்பவன், அதிகாரபூர்வமாக நெல்லியாக வெளிப்படுத்தப்பட்ட வேதங்களின் பார்வையில் இருந்து அதிகாரங்கள் மூலம் அனைத்து உயிரினங்களின் ஒற்றுமையும் ஒருவர் பார்க்க வேண்டும் என்பதை குறிக்கிறது. ஓகே. அச்சிந்தியா பேதா ஆபேத தத்துவம் அப்படின்னா என்ன? ஆபேதம்னா ஒற்றுமை, ஒன்னஸ், எல்லாவற்றிலும் பரமாத்மாவின் உறைவு, அனுபவிக்கப்படும் ஒற்றுமைப்பாடு. பேதம்னாக்க வேறுபாடு, டிஃபரன்ஸ். ஜீவர்களுக்கும் உலகமும் பரமாத்மாவும் தனித்தனியாக இருப்பதால் வேறுபாடு உள்ளது. அச்சிந்தியம், சிந்திக்க முடியாதது. இந்த ஒற்றுமை மற்றும் வேறுபாடு இரண்டும் ஒரே நேரத்தில் உணர முடியும். ஆனால் மனிதலோசனையில் முழுமையாக விளங்க இயலாது. இவற்றை இணைத்து அச்சிந்தியா பேத தத்துவம் எனப்படும். இது ரெண்டுத்தையும் சேர்த்தாக்க அது மாதிரி வந்துடும். ஒரே நேரத்தில் பரமாத்மாவும் ஜீவாத்மாவும் ஒரே ஆதாரமானாலும் அவை நிலையான வேறுபாடு கொண்டவையாகவும் உள்ளன. இது மனித தலையில் முழுவதும் எண்ணி பார்க்க முடியாத ஒரு நுண்ணுண்மை. ஓகே, 2 கொஸ்டின் வச்சா. 3வது நிர்குண அப்படின்னா என்ன? நிர்குணனாக்க குணங்கள்னாக்க இயற்கை, பண்பு, தன்மை. நிர்குணனா என்ன? ஒரு இயற்பண்பு வகை, ஆசை, விருப்பு போன்றவற்றும் இல்லாதது நிர்குணா அப்படின்னாக்க. குணம் இல்லாதது பேர் நிர்குணா. தர்மம், அறம், அம்மகிழ்ச்சி, அருள் ஆகிய பண்புகள் உடைய வேறு அவயவங்களின் வேறுபாடுகள் இதில் இல்லை. ஸோ எக்ஸாம்பிள் பரபிரம்மம் நிர்குணம். எக்ஸாம்பிள் கூட. ஆத்மபூதா அப்படின்னா என்ன? ஆத்மபூதம், ஆத்மானா சுயம், ஒத்தது, அபாவல் தான், ஆத்ம ஜீவன் என்று பொருள்படும். பூத என்றால் அமைந்திருப்பவன், ஆனால் கண்டடைந்தவன் என்று பொருள். ஆத்மபூத தன்னை ஆத்மாவாக உணர்ந்தவர் அல்லது அனைத்து செயல்களுக்கும் தன்னை ஆத்மாவாக உணர்ந்து அனைத்து செயல்களும் தம் ஆத்ம சுயத்தை அடையாளப்படுத்தி கொண்டவர். ஓகே. சுயத்தை ஆத்மாவாக திகழ்வது, தன்னை சர்வாத்மாவாக அல்லது பிரத்யேக ஆத்மாவாக அறிவது. ஓகே. அடுத்தது பிரம்மபூத அப்படின்னா என்ன? பிரம்மனக பரம்பொருள், பரந்த உண்மை. பரமாத்மா பிரம்மன் என்று பொருள். பூத என்பது அதே போலவே ஆனவன், அணைந்தவன் என்று அர்த்தம் தரும். பிரம்மபூத தன்னை பிரம்மமாக அல்லது பொருளின் பரம்பொருளாக உணர்ந்து அதன் மேல் நிலைத்திருப்பவர். பொருள் பரம்பொருள் அறிந்த நிலை, பிரம்மசித்தில் நிலை பெற்றவர் என்று பிரம்மத்திற்கு நிலையானவர் அப்படின்னு. ஓகேயா? பிரம்மபூத ஆத்மபூத டிஃபரன்ஸ் தெரிஞ்சிருக்கணும் உங்களுக்கு. அப்புறம் 3 அது இதுக்கு என்ன கொஸ்டின் இருக்கு?
மூணாவது கொஸ்டின் வந்து வாட் ஆர் த 3 அனாலஜிஸ் யூஸ்ட் இன் திஸ் மந்த்ரா? இந்த ஸ்லோகத்தில் பயன்படுத்தப்பட்ட 3 ஒப்புமைகள் யாவை? என்ன 3 ஒப்புமைகள் நம்ம படித்தோம்? ஞாபகம் சொல்லுங்க பார்க்கலாம். யாரு ட்ரை பண்றேன்? 3 படிச்சோம் இல்லையா ஒப்புமை? மாதாஜி, சூரிய ஒளி, கடலில் உப்பு. வெரி குட். நெருப்பு. நெருப்பு. சூரிய அதான் 3வது குடும்பத்துல, ஒரே குடும்பத்துல எல்லாரும் ஒத்து போறது. ஓகே. இது கடல் நீர் முழுமையில் உள்ள மொத்த உப்பின் அளவு அதன் துளியிலும் உப்பின் அளவிற்கு ஒப்பாகாது. ஆனாலும் இந்த மாதிரி சின்னதாக தான் நீங்கள் ஆன்சர்லாம் எழுதணும். உங்களுக்கு தக்க பெருசாக எழுதாதீங்க. எதுனா யாரும் படிக்க மாட்டா உங்களுக்கு கரெக்ஷன் பண்ணுறவா. அதனால் சின்னதாக எழுதுறதுக்கு ட்ரை பண்ணுங்க. ஆனால் ஒவ்வொரு துளியிலும் உள்ள உப்பின் தன்மையை ரசாயன அமைப்பும் கடல் நீர் முழுவதிலும் உள்ள உப்புக்கு சமமானதாகும். அப்படி எழுதும். அடுத்தது 2வது வெப்பமும் ஒளியும் வெவ்வேறுவானவையாலும் வெப்பமும் ஒளியும் இல்லாமல் நெருப்பு என்ற சொல்லுக்கு பொருள் இல்லை. ஆனால் ஒரு சேர பார்த்தால் வெப்பம், ஒளி, நெருப்பு எல்லாம் ஒன்றே அப்படின்னு முடியும். மெயின் பாயிண்ட் அதுதான். அதே 3வது ஒரு குடும்பத்தின் இடையே பொதுவாக கருத்தொற்றுமை இருப்பதை போலவும் ஒரு தேசத்தின் பல்வேறான குடிமக்களின் தேசிய நலன்களை பற்றிய கருத்தொருமை இருப்பதை போலவும் உயிர்கள் எல்லாம் ஒரே தெய்வீக குடும்பத்தின் அங்கங்களாகியால் உன்னதமான பரம்பொருளுடன் கருத்து வேற்றுமை இருக்காது. ஓகே, இந்த 3 தான் இதுக்கு எக்ஸாம்பிள். எனக்கு சீக்கிரமா முடிஞ்சுட்டா. ஓகே, மாதாஜி, இந்த ஈசோக்கு வந்து தனியா சர்டிபிகேட் கொடுப்பீங்களா மாதாஜி? ஈஷோபனிஷத்துக்கு தனியா கிடையாதுமா. ஈஷோபனிஷத் படிச்சுட்டு வச்சுக்கோ அப்படியே ஒரு பக்கம். அப்புறம் எல்லாம் பண்ணியாச்சுன்னு மாதிரி இருக்கு எனக்கு, அதனால தோன்றது. அது பண்ண வச்சிருப்பா. ஆனா சர்டிபிகேட் எல்லாத்தையும் 3 சேர்த்து தனியா சர்டிபிகேட் கொடுப்பாங்களா? அது எனக்கு தெரிஞ்சு கொடுக்க மாட்டாங்கம்மா. எனக்கும் தெரியல, இது வரைக்கும் நான் பண்ணதுல அது தனியா கொடுக்கல. ஈஷோபனிஷத் இது நெக்டர் ஆஃப் டிவோஷன், நெக்டர் ஆஃப் இன்ஸ்ட்ரக்ஷன் அதுவும் முடிஞ்சதுக்கு தான் கொடுப்பேன். 2 பேரும் முடிச்சிட்டோம், முன்னாடி முடிச்சிருக்கோம். ஓகே. அப்புறம் வந்து இந்த பக்தி சாஸ்திரியும் வைபவம் பண்ணி உட்காந்துருக்கேன். அதனால கேக்குறேன், தனியா சர்டிபிகேட் கொடுப்போம்? அதுக்கு தனியா தரமாட்டாமா. எனக்கு நான் வந்து ராதிகா மாதாஜி கிட்ட படிச்சிருக்கேன் இதெல்லாம். உங்களுக்கு நல்லாவே தெரிஞ்சிருக்குமே. அப்போ இது சும்மா பாக்குறேன். இருந்தாலும் ஒவ்வொருத்தரும் ஒரு டீச்சர் அழகழகா சொல்லி தரீங்களே, திருப்பி கேட்கணும் போல இருக்கேன். அதெல்லாம் திருப்பி மண்டையில ஏத்தினா தானே நம்ம பகவானோட இணைய முடியும். ஆமா மாதாஜி, திரும்பி கேட்கும் போது நமக்கு இன்னும் கொஞ்சம் நல்ல விட்டு போச்சுன்னா தெரியல, படிச்சுட்டே இருந்தாதான் அது தெரியுது. கரெக்ட். ஓகே மாதாஜி. இன்னைக்கு 2-3 பேர் வரல. இன்னைக்கு மகாலட்சுமி மாதாஜி காணோம். சிவகாமி மாதா வந்திருக்காங்களா? சிவகாமி என்ன சிவகாமி மாதாஜி சத்தம் படாத உட்காந்துருக்கீங்க? இருக்கேன் மாதாஜி. சத்தத்தையும் காணணும். நான் நீங்க படிக்க வந்துருவீங்கன்னு பார்த்தேன். நான் பார்க்கவே இல்லை உங்களை முதல்ல. கொஞ்சம் 5 நிமிஷம் லேட்டா தான் வந்த மாதாஜி, அதான் பாக்க. ஓகே மாதாஜி. சுபஸ்ரீ மாதாஜி வந்திருக்காங்களா? இன்னும் யாராவது போயிட்டாங்கல்ல மாதாஜி? யாரோ ஒருத்தருக்கு இருந்தாங்க, இன்னொருத்தங்க அவங்க யாருன்னு தெரியலையே. இல்ல இன்னும் மொத்தமா இன்னும் ஒரு 10 பேர் தான் மொத்தமே டோட்டலே. ஓகே, அன்னைக்கு நாம இருந்தாரு அவர். நீங்க இது மைக் ஆஃப் பண்ணுங்கன்னு அது மொத்தமா அனுப்பிச்சுட்டு வரோம். ஓஹோ, யார் வந்தா? ஜானகி ராமன் ஒரு பிரபுஜி ஜாயின் பண்ணாரா? ஜாயின் பண்ணியிருந்தார். ஓகேம்மா, கிளாஸ் வைண்ட் அப் பண்ணி. நான் இது இவ்வளவு சீக்கிரம் நான் முடியும்னு எதிர்பார்க்கல இது. ஆனா ஆக்சுவலா 7-8 சேர்த்து தான் பண்ணுவா எல்லாரும். நம்ம 8 அடுத்து நெக்ஸ்ட் வீக் பண்ணிக்கலாம். இல்ல நீங்க கரெக்டா சொல்லி தரீங்க மாதாஜி, சரியா இருக்கு. ஓகே, ஏன்னா ஒன்னொன்னா சொன்னா ஆமா புரிஞ்சுக்கிறதுக்கு இன்னும் கொஞ்சம் நல்லா டீப்பா போகுது. ஆமா, இது உட்காந்து ஒரு வாரத்துல மறுபடியும் பார்த்துன்னு வச்சுக்கோங்களேன். எல்லா ஸ்லோகத்தையும் நான் என்ன பண்ணிட்டேன், கிளாஸ் ஆரம்பிக்கிறதுக்கு ஒரு 5 மினிட்ஸ் முன்னாடி வந்தேன்னு வச்சுக்கோ, எல்லா ஸ்லோகத்தையும் ஒரு 1 ரிவிஷன் மாதிரி படிச்சுடலாம். படிச்சுட்டா அதை ஒரு டெய்லி படிச்சோம்னு வச்சுக்கோங்களேன், ப்ரொனன்சியேஷன் கிளியர் ஆயிடும், நமக்கு பைஹார்ட்டும் ஆயிடும் 90%. அது இல்ல, நமக்கு அந்த ஸ்லோகத்தோட எப்படி படிக்கணும் அதோட அர்த்தங்களும் தனியா மண்டையில வருது அப்போ. ஆமா. ஹரே கிருஷ்ணா இந்திராணி மாதாஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. நீங்க போன கிளாஸ் மிஸ் பண்ணிட்டீங்க இல்லையா? ஆமா மாதாஜி, போன கிளாஸ் கெஸ்ட் வந்துட்டாங்க மாதாஜி. பரவாயில்ல, யூடியூப்ல பார்த்து படிச்சுக்கோங்க. சரி மாதாஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. சுபஸ்ரீ மாதாஜி, ரவிசங்கரி மாதாஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணம்மா.
இந்த 7 வரதான் எங்க இப்ப பிடிஎஃப் அமிச்சாங்க. 8ல ஏர்மா இருந்து இப்ப இந்த இது மந்திரங்கள் வந்து வேத மந்திரம் 7 வரதான் என் கையில பிடிஎஃப் இருக்கு. இப்ப இன்னைக்கு சொல்லி கொடுத்த அளவுக்கு தான். ஓகே ஆமா ஓகே மாதாஜி, எனக்கு கூட அதே மாதிரிதான். முந்தி ஒருத்தங்க அனுப்பிச்சிருந்தாங்க மாதாஜி, 57வது பக்கம் வரைக்கும் தான் இருக்குது மாதாஜி. என்னோட ரொம்ப இந்த தெளிவா யூடியூப் லிங்க்ல பாத்தீங்கன்னா அதுலயே பின்னாடி இருக்கு இல்லையா? இருக்கிற மாதிரி தெரியல மாதாஜி. அதுக்கு ஆமா இப்ப அடுத்த நான் இப்ப பிடிஎஃப் போட்டேன்னு அனுப்புறது வைங்க. கோவில புஸ்தகம் கிடைக்கிறது மாதாஜி. இது எப்போதும் வேணும் இந்த புஸ்தகம் நமக்கு. இதுவும் நெக்டர் ஆஃப் இல்லம்மா இன்ட்ரெஸ்டும் இந்த இதுவும் நான் நமக்கு இப்ப எப்போதும் நான் வேணும். கிளாஸ் எடுக்கிறச்சே பிபிடில இருக்கு இல்லையா? அது பின்னாடி இருக்குது தானே இது. நான் உங்களுக்கு அதான் போட்டு விட்டேனே, என்கிட்ட இருக்கு, அது தனித்தனியா இருக்கு, நான் இல்ல போட்டு விட்டேன். புஸ்தகம் வாங்க சொல்லுங்க மாதாஜி. இப்ப புஸ்தகம் சஸ்தா வேற கிடைக்கிறது. ஆமா ரொம்ப ஈஸியா கிடைக்கிறது நமக்கு. நம்ம மேங்களூர் இதுல இருந்து ஆமா கேட்டு கரெக்ட். வாங்குங்க. இதுல ஆமா வாங்கணும் அதுக்கு மாதாஜி. ஹெட்டிங் என்ன மாதாஜி? வேதம் வழங்கும் அறிவுதானா? ஆமா வேதம் ஆமா வழங்கும் வேதம் அறிவு. வந்து ஈஸ்வரன் இருக்கும் உள்ளுக்குள்ள. அதான் சின்ன புக்லெட் தானே அது. 55 வரை நீங்க அந்த புக் அனுப்பிச்சிருக்கீங்க. அந்த புக் வேணுமே மாதாஜி, எப்படி வாங்குறதுன்னு தெரியல. அப்படியா? மகாபாரத் இது பகவத்கீதை சிவகாமி வாங்கிருக்கீங்க, மாதாஜி இது அதோடய எப்படி கிடைக்குமே. வாங்கணும்னு போடுங்கம்மா குரூப்ல. ஓகே ஆ, ஓகே. போட்டு அத வாங்க, போடுங்க, சிவகாமி நாங்க மாதாஜி போடுங்க. வாங்கிக்கிறோம். வாங்கிக்கிறோம் மாதாஜி. ஓகே. புக் ஸ்டோன் இருக்கு, அதுல போனீங்கன்னா அதோட என்ன வேணா சேர்த்து புத்தகம் நெக்டர் ஆஃப் கிடைக்கும். டிவோஷன், நெக்டர் ஆஃப் இன்ஸ்ட்ரக்ஷன் சேர்த்து வைக்கோங்க. ஏன்னா இது 3 சேர்ந்து ஆமா நான் எடுக்க போறேன் இப்போ. அதான் L3க்கு. இது அது உங்களுக்கு பகவத்கீதை வாங்கும் போதே கொடுப்பாங்களே மாதாஜி. ஆமா பகவத்கீதை இல்ல, பாகவதம் வாங்கும்போது ஃப்ரீ உங்களுக்கு அதோட. பகவத்கீதை வாங்கியிருக்க, அதுல கொடுக்கல மாதாஜி. இல்ல பகவத்கீதை பகவத்கீதையோட எனக்கு வந்தது மாதாஜி. அப்படியா? ஓ ஆமா பகவத்கீதை உண்மையில் பகவத்கீதை, வாசனை இப்பதான். கிருஷ்ணர் புஸ்தகம், ஈஷோ, நெக்டர் ஆஃப் இன்ஸ்ட்ரக்ஷன் அதெல்லாம் எல்லாம் அதோட வந்தது. பகவத்கீதையில வந்ததா பகவத்கீதை பாகவதத்துல வந்ததா? பகவத்கீதையிலோட அவன்கிட்ட சொல்லிட்டோம்னா நம்ம அதுல நம்ம செலக்ட் பண்ணி தர புஸ்தகம் வேணும்னா அவன் போட்டு விடுறான் மாதாஜி. ஓகே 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 ஓகே. ஆமா. இல்ல இதோட பாகவதம் வாங்கினேன்னாக்கா அதோட ஃப்ரீ இதெல்லாம். பாகவதத்தோடய சிலதெல்லாம் ஃப்ரீ தராங்க. ம். நாங்க அப்புறம் அதெல்லாம் அந்த இதெல்லாம் இதுக்கும்போது லைஃப் மெம்பர்ஷிப் எடுத்துட்டேன்னு வச்சுக்கோ. லைஃப் லைஃப் மெம்பர்ஷிப்னா எல்லா புத்தகம் ஒண்ணா ஃப்ரீயா லைஃப் கொடுத்துருங்க. மெம்பர்ஷிப் வந்து உங்களுக்கு பாகவதம் கிடைக்கும் ஃபுல் செட்டு. அப்புறம் ஆமா அதோட சேர்த்து உங்களுக்கு எல்லாம் பர்ஃபெக்ட் கொஸ்டின், ஆமா பர்ஃபெக்ட் ஆன்சர்லேருந்து ஒரு 15 எல்லாம் கிடைக்கும். புத்தகம் அதுவும் ஃப்ரீயாக கூட கிடைக்கும். நான் ஆமா எனக்கு எனக்கு என் பேருக்கு ஒன்று எடுத்துருக்கேன் லைஃப் மெம்பர்ஷிப். என்னோட ஆமா பெரிய பையனுக்கு ஒன்று எடுத்து கொடுத்துருக்கேன். அப்போ நானும் இந்த எடுத்துருக்கேன். வாட்டி ஆமா சின்ன பையனுக்கு ஒன்று எடுத்து கொடுத்துருக்கேன். அது சின்ன ம், பையனுக்கு எடுக்க எனக்கு இங்கிலீஷில் ஒரு காப்பி இருக்குது பாகவதம், தமிழில் ஒரு காப்பி இருக்குது. ஸோ நான் ம். என்ன பண்ணேன், எனக்கு பாகவதமே வேண்டாம் எனக்கு, அது பதிலாக சைத்தன்ய சரிதாமிரதம் கொடுன்னு கொடுத்துருந்தேன். செய்தனும் வாங்கி வச்சிருக்கேன். ஆனா இங்கிலீஷ்ல வாங்கி வச்சிருக்கேன். அப்பதான் இவாளும் படிப்பான் நமக்கு அப்புறம் ஸோ அப்படின்னு சைத்தன்ய வச்சிருக்கேன். சரிதாமிரதம் அதை வாங்கிட்டேன். அதை வாங்கின உடனே அதுக்கு வந்து கூடவே எனக்கு கிருஷ்ணா ஆர்ட் புக்னு ஒன்று இருக்கு, பெரிய புக் ஆமா ஒன்று. அது ஓ விலையே வந்து 3500 விலை, பெருசு. ஓஹோ பெரிய நல்ல பெரிய புக்குமா அது, ரொம்ப நல்லா இருக்கு அது புத்தகம். அது ஆற்றுல ஓஹோ இருக்க வேண்டிய புத்தகம் நினச்சின்னு அதையும் கேட்டேன். ஸோ அது ரெண்டும் சேர்ந்து எனக்கு இந்த பாகவதமும் கிருஷ்ணா அந்த புத்தகமா மாதாஜி? கிருஷ்ணா கிருஷ்ணா கிருஷ்ணாவா? ஆர்ட், கிருஷ்ணா ஆர்ட் புக். ஆமா கிருஷ்ணா ஆர்ட் புக். ஓகே. ஆமா பெருசு, நல்ல பைன் பண்ணி பெரிய புத்தகம் அது. இல்ல அது வாங்கி வச்சா குழந்தை இல்லாம அப்பப்ப அப்படி நல்லா எடுத்து படிக்கலாம், படிப்பாங்க. குழந்தைகள் ரொம்ப ரொம்ப நல்லா படிக்கும் அது. அதில் என்ஜாய் பண்ணி பண்ணோம். படங்கள் இல்லாமல் அவ்வளோ அழகாக இருக்குது அதுக்குள்ள. ஸோ எனக்கு ஓகே அந்த ஓகே புத்தகம் வேணும்னு ரொம்ப ஆசை இருந்து. ஸோ அதனால அட்ராக்டிவா இருக்கும் குழந்தைங்களுக்கு. கொடுத்தேன். என்னம்மா? குழந்தைங்களுக்கு அட்ராக்டிவா இருக்கும், நல்லா ஆமா படிப்பாங்க. இல்ல வீட்லயே நீங்க வந்து ஃப்ரெண்ட் ரூம்ல வச்சுனா யார் வந்தாலும் எடுத்து படிக்கும் போது நல்லா கரெக்ட் இருக்கும். கரெக்ட். கரெக்ட் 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 மாதாஜி. ஸோ அது ரெண்டுமே சேர்ந்து 12,500 எனக்கு ஃப்ரீ கிஃப்ட் கிடைச்சிது அப்படியே. அது மாதிரி சரி அது வாங்கிட்டு வந்தேன். இல்ல மாதாஜி இந்த கார்டு பண்ணினோம்ல லைஃப் மெம்பர்ஷிப் கார்டு, அதை ஆமா எப்படி உபயோகிக்கிறது? எடுத்துன்னு போங்க. நீங்கள் எங்கே போகணும், இப்போ இஸ்கான் மங்களூர் போகிறேன்னு வச்சுக்கோ, நீங்கள் ம் ஹோட்டல்ல எல்லாம் போய் ஸ்டே பண்ண வேண்டாம். நீங்கள் இஸ்கான் ஓகே மங்களூரில் முன்னாடியே ஃபோன் பண்ணி அவளுக்கு ம் உங்களுக்கு எனக்கு நான் வரேன் இதில் ஸ்டே பண்ண போகிறேன் அப்படின்னு நீங்கள் ம். சொன்னீங்கன்னா 4 டேஸ்க்கு உங்களுக்கு ஃப்ரீ அகாமடேஷன் கொடுத்துருவா. ஏன்னா இப்ப நான் ஹைதராபாத் போறேன். ஹைதராபாத் போனா இந்த ஹைதராபாத்ல அங்கே மியாப்பூர்ங்கிறது ரொம்ப தூரம். நீங்கள் ஹைதராபாத்ல மியாப்பூர்ங்கிறது ரொம்ப தூரம். அப்ப அவகிட்ட அந்த மாதிரி கேட்கலாம், ஒரு நாள் 2 நாள் அங்க இருந்து ஸ்டே வச்சுட்டு கிளம்பி வரலாம். இல்லை 4 நாளைக்கு உங்களுக்கு அலோடு ஸ்டே பண்ணுறதுக்கு. ஓகே நீங்கள் ஓகே. முன்னாடியே புக் பண்ணிக்கணும் ஆனா உங்களுக்கு. முன்னாடியே அவள கேட்கணும் அந்த ஆமா எக்ஸாக்ட் கேட்டு கெஸ்ட் ஹவுஸ் தர. இல்லை கேட்டுட்டு இருக்குன்னு சொன்னால் அப்படி பண்ணாதீங்க, புக் பண்ணிட்டு இருக்கோம் அந்த அந்த ஸ்பாட்டு. ஆமா புக் பண்ணிட்டு போங்க. நாங்கெல்லாம் ஓகே டெல்லிக்கு ஓகே. போகும்போது இதுக்கு போனோம் இல்லையா, எதுக்கு போனோம், டெல்லியில் போயிட்டு துவாரகாதீஷ் போயிருப்பேன். மதுரா போனோமா, மதுரா போயிட்டு ஆமா மதுராக்கும் இப்ப இன்னும் ராதிகா மாதாஜி அப்படித்தான் போனாங்க. அங்க போயிருக்கும்போது துவாரகாதீஷ்ல தங்கினேன் அப்படின்னு சொன்னாங்க. டெல்லியில் வந்து நாங்கள் இஸ்கான் போய் இஸ்கான் துவாரகாதீஷ்ல. டெல்லியில் போய் ஸ்டே பண்ணோம். அதில் இஸ்கான்ல துவாரகாதீஷ் இருக்கா மாதாஜி? தெரியலம்மா எங்கே இருக்குன்னு இருக்குது. தெரியல, என்னமோ சொன்ன மாதிரி இருந்தது சரி மாதாஜி. சரி. இப்ப போயிருந்தாங்கல்ல அவங்க அப்படி அப்புறம் proof மாயாப்பூர் எடுத்துட்டாங்க. போயிருக்கச்சு, அப்போ அங்கே போயிடுச்சு. இதில் போய் இஸ்கான் மாயாப்பூரில் அந்த இடத்துல இருந்தோம்.
மாயாப்பூர்ல இஸ்கான் இது கல்கட்டால ப்ராப்பர் கல்கட்டால அங்க ஒரு இஸ்கான்ல ஸ்டே பண்ணோம். ரொம்ப இப்ப நல்லா பிரயாகராஜ் திரும்பி வரும்போது ராதிகா மாதாஜி அந்த மாதிரி டெல்லி ரூட் எடுத்துட்டு அங்க போயிட்டு வந்தாங்க. அங்க ஆமா. ஸ்டே பண்றது நமக்கு ஃப்ரீயா இருக்கும். இங்க நம்ம நாட் ஓன்லி இன் இந்தியா, நம்ம அப்ராட் போனோம்னாக்கா எங்கெங்கெல்லாம் இருக்கோ, ரஷ்யாவுக்கு போனேன்னா ரஷ்யாலையும் போய் ஸ்டே பண்ணலாம் 3 days ஹோட்டல் இதுல புக்கிங் இதுக்கு. ஆமா, தூரம் தூரமா இருக்கும் இல்லையா? ஒரு நாள் தங்கிட்டு நம்ம எல்லாம் சேவிச்சுட்டு கிளம்பலாம். ஆமா, லண்டன்ல போயும் இருக்கலாம். லண்டன்ல நிறைய பேர் இருக்காரு எனக்கு தெரிஞ்சவ. ஓ, அந்த மாதிரி எங்கெங்கெல்லாம் இருக்கோ, முன்னாடியே ப்ரீ புக்கிங் செய்ய. ஆமா ப்ரீ புக்கிங் பண்ணிட்டு தான் போனோம். இல்லைன்னா அங்க போயிட்டு இல்லைன்னு விடுவா, ரூம் இல்லைம்பா. நம்ம பாம்பேக்கு போனேன்ல, பாம்பேல ஜுஹூல கிடைக்கும். நம்ம தனியா தான் போகணுமா இல்ல வேற யாராவது கூட்டின்னு போலாமா அந்த கூட்டி கார்ல? உங்க ஆத்து மெம்பரை கூட்டிட்டு போங்க, உங்க வீட்டு மெம்பரை கூட்டிட்டு போகலாம் கூடவே. ஓகே. உங்களோட ஒரு 2 பேரோ 3 பேரோ வரைக்கும் அலோடு. பாக்கலாம். வாங்கி வச்சுட்டோம் எப்பவோ. ஆனா மாதாஜி சொன்னாங்க, தாரிணி மாதாஜி நீங்க கையில கொண்டு வாங்க, எப்ப இருந்தாலும் உதவும் அப்படின்னாங்க. ஆமா, கொண்டு கையில போறது இல்ல. நம்ம அந்த கிரெடிட் கார்டு டெபிட் கார்டுலாம் வச்சிருக்கேன் இல்லையா, அதோடய கூட ஆமா. எங்க போறாலோ அது ஒரு சமயத்துக்கு ஒன்னுக்கு யூஸ் ஓகே. ஆமா. ஓகே மாதாஜி. தேங்க்யூ மாதாஜி. தேங்க்யூமா. ஹரே கிருஷ்ணா. கிளாஸை வைண்ட் அப் பண்ணிக்கலாம். வாஞ்சா கல்பத்ரூபஸ்ய கிருபா சிந்துபிய வச்சு பதித்தானம் பாவனேபியோ வைஷ்ணவேபியோ நமோ நமக அனந்த கோடி வைஷ்ணவ की जय. हरे